செருப்பு கடை வச்சு கூட பொழைச்சுக்குவேன். அதே செருப்பு வச்சாடா ஏன் யாருக்கு பெயிண்ட் அடிப்பேன்?
பாப்பா தட்டி சொன்னா நல்லா தட்டு தட்டுமா நல்லா அப்படி நல்லா ஏறி ஏமா உனக்கு பரதநாட்டியம் திரும்பி தெரியாத ஏறி ஆடுமா ரெண்டு வேலையும் பிடிச்சிருமா ஒரு ஆம்பளை வேலை செய்ய உரியா என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தேன் ஆம்பளை எங்கன்னு கேட்டேன் முதல்ல இப்பதான் தெரியுது ஆம்பளையா இல்லையானு தொட்டு பாத்துக்க உனக்கு என்ன அறிவு இருக்கா சோத்தத்தை சோத்த சுண்ணா பாத்திர குடியாருப்பேன் காரத்தை கெடுக்கிறான்னு வந்து குடிகார நான் நினைச்சேன் வேண்டாம் அவன் வந்து வேற பக்கம் இங்க வேண்டான்னு சொன்னேன் கேட்க மாட்டேன்ட்டாங்களே மரியாதை கெட்டு போயிரு குடுத்து பாரு வாங்கி ஆளு முகரைய பாரு ஒரு ஆம்பளைய குடிகாரனை திட்டுற குடிச்சாங்க குடிகாரன் வெள்ளக்க மாத்த வெளிச்சு மரியாதை போயிரு நீ வெள்ளக்க மாத்த வெளுப்ப நமக்கு பிடிக்காது சுத்தமா வண்டி கிளம்பு போக இருக்குதா நான் என்ன லேயமா விக்கிறேன் என்ன படிச்சிருக்க முன்னூத்தம்பது கோமணத்தோட நிக்கிறார் இதெல்லாம் கேள்வி பதில் சொல்லி ஆகும் அதுக்குதான் முருகனை பத்தி பேசுறதுதான் நிறைய பேர் வந்திருக்காங்க அதனாலதான் வாண்ட நான் கேக்குறேன் என்கிட்ட கேக்குறீங்க முருகனையே கோமணத்தோட நிக்கிறாரு அது வந்து அவர் எடுத்த ஒரு அவதாரம் கோமணத்தோட நிக்கணும் ராஜா வேஷத்துல இருக்கணும் அப்படிங்கிறது அவர் எடுத்த அவதாரம் அதனால அவர் நின்றுட்டு இருக்காரு மணப்பாறையில வந்து நிக்கணும்னு நீ எடுத்திருக்கிற அவதாரம் கிடையாது என்ன பதில் தெரியுமா தெரியாதா இதாங்க பதில் தெரியல சொல்லுங்க பழனிமலை முருகன் ஏன் கோமணத்தோட நிக்கிறார்னா அவர் காலத்துல ஜட்டி கண்டுபிடிக்கல ஜட்டி கண்டுபிடிக்கல கோச்சிட்டு போகும்போது துணிமணி எடுக்க போயிட்டாப்லடா நான் கூட வரும்போது துணிமணி எடுக்கல டவுசர் போட்டு வரல ரொம்ப நேரம் பேசணும்னா பேசிட்டே இருக்கணும் ஆடுனா ஆடுவியா ஆடுவேன் ஓடுனா ஓடுவேன் போடுறோம்
பார்த்தோன்னே காதல் கண்களிலாடும் மல்லிகை தோட்டம் கண்டே அழகான வெள்ளைக்கே கலங்கங்களை அதுதானே என்று நான் தேடமுள்ளே சேர்ந்துற பூமியிலிருந்து காட்டினியும் தேர் வந்து பாபா சிறு கலை மீறியே கண்ணினை மீறியே சந்தலதான் போகணும். ஐயோ உங்களை பார்த்தா அதுதான் வருமா? காதல் எடுத்து புழுகும்.
சிந்தாமணி உயிரே உம்மனுக்கு முது சிந்தாள பூமலை சிந்தாமணி உயிரே வணக்கம் முது சிந்தாள பூமலை நம்பவே மாட்டேன் ஒரு மூடன் கதை சொன்னான். ஹலோ ஹலோ ஒரு மூடன் கதை சொன்னான். என் கதை அதுதான். இது காதல் வீணம் அட போடா. ஒரு மூடன் கதை சொன்னான். என் கதை இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னான். என் கதை கண்ணறையில் எத்தனை சமாதிகள் தெரிகிறது. பெண்ணை படைத்தாரே பிரம்மனே பாவம் ஆண்களே பரிதாபம் ஆண்களே. பெண்ணை படைத்தாரே பிரம்மனே பாவம் ஆண்களே பரிதாபம் ஆண்களே. ஆழகாலமாய் சொன்னான் சொர்க்கமா
ولكن يجب ان يكون هناك